Hello friends, welcome to Ramas Yummy Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிரியாணி தான் பார்க்க போறோம். நம்மளும் எல்லா விதமான பிரியாணியும் நம்ம சேனல்ல போட்டாச்சு பார்த்திருக்கோம். அந்த ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஹோட்டல்ல தான் ரொம்ப டேஸ்டியா கிடைக்கும் அப்படி நினைப்போம். வீட்லயும் சூப்பரா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ பிரியாணி பாத்திரம் வச்சாச்சு அடுப்புல. எண்ணெய் சேர்த்துக்கலாம். 150 ml எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 25 ml நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிற எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இந்த பிரியாணிக்கு. 1/2 கிலோ வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கணும், அது வரைக்கும் வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பேஸ்ட்டு 100 கிராம் சேர்த்துடலாம். அது கூடவே பூண்டு பேஸ்ட்டு ஒரு 100 கிராம் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒன்றா அரைச்சி சேர்க்கறதுக்கும் தனியாக அரைச்சி சேர்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதே மாதிரி சேருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்காத மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே வரமிளகாவை நல்லா வெந்நீரில் ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 30 மிளகா வந்து 25 கிராம் அளவுக்கு அரைச்ச பேஸ்ட் இது. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம தனியாக மிளகாத்தூளோ மற்றதோ நம்ம பச்சை மிளகாவோ சேர்க்கலை. இதுதான் இது பிரியாணிக்கு காரம். இப்போ அதுக்கப்புறம் தக்காளி 300 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தயிர் வந்து ஒரு 100 ml அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். அது கூடவே புதினா சேர்த்துடலாம். நம்ம போட்ட புதினா தயிர் எல்லாமே சேர்த்து அந்த வெங்காயத்தை கூட வதக்கிடலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம போட்ட மிளகாய் பேஸ்ட்டு எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ அது கூடவே நல்லா வாஷ் பண்ண சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம பண்ண அந்த மசாலாவோடு நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வந்து மிளகாய் பேஸ்ட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து வதக்கினதுக்கு அப்புறமா எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த மசாலாவில் சிக்கன் நல்லா வேகணும். இதுக்கு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கறிக்கிற அளவுக்கு சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கிடலாம். தட்டு போட்டு நல்லா மூடி வேக வச்சிடலாம். அதோட எல்லா ஜூஸும் வந்து சிக்கனில் நல்லா இறங்கிடும். உங்களுக்கு ஆம்பூர் பிரியாணியோட ஸ்பெஷலே அந்த மிளகாய் பேஸ்ட்டு தான். நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா காலையில் மிளகாய் ஊற வச்சுடுங்க. அப்போ மதியானம் செய்யறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் இதால் 1 கப் ரைஸ் எடுத்தேன். ஸோ 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கறிக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் ரைஸ் வேகும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு நல்லா கொதி வரட்டும். ஸோ சூப்பராக நல்லா கொதி வருது.
இப்போ ரைஸ் வந்து நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். ஆம்பூர் பிரியாணினாலே சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்ச ரைஸை இதில் நான் சேர்த்துக்கிறேன். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. ரைஸ் வேக வச்சு நம்ம கிரேவி மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி மெத்தடில் ஆம்பூர் பிரியாணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்திங்கன்னா ரைஸும் தண்ணியும் சமமாக இருக்கணும். நடுவில் ஒரு வாட்டி திறந்து கலந்து விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம தம் வச்சிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் புதினா தழை சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம். இப்போ இது வந்து வாழை இலை போட்டு இது மேலே மூடிடலாம். வாழை இலை போடும்போது பிரியாணியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நெருப்பு எடுத்து நம்ம தம் வச்சிடலாம். நீங்கள் அடுப்பில் அடியில் இருக்கிற எல்லா நெருப்புமே எடுத்துடணும். கீழே வந்து பாத்திரத்தோட சூடு மட்டுமே போதும். ஸோ எல்லா நெருப்பையும் எடுத்து தட்டு மேலே வச்சுட்டு நல்ல ஒரு கனமான கல் எடுத்து அது மேலே நான் வச்சிட்டோம். இப்போ ஒரு 20 நிமிஷம் தம்முக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இலை பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கி போச்சுன்னு. இலை எடுத்துடலாம். சூப்பராக ஹோட்டலில் எப்படி வந்து ஆம்பூர் பிரியாணி கலர் இருக்குமோ அதே கலரில் வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ண அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் இந்த ரெசிபி பண்ணதுக்கப்புறம் சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் ஆம்பூர் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஆம்பூரில் எப்படி சிக்கன் பிரியாணி கிடைக்குமோ அதே மாதிரி நம்மளும் சூப்பராக ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.